வணக்கம். பிபி ஜோடிகள் சீசன் 2 ப்ரீவியஸ் எபிசோடில் பெஸ்ட் பர்ஃபார்மர் யார் அப்படின்னு பார்த்தா அபிஷேக் அப்படின்னு சொல்லி என்னோட பர்சனல் ஒப்பீனியனாக சொல்லியிருந்தேன். அந்த அளவுக்கு சூப்பராக டான்ஸ் பண்ணார். வெறும் டான்ஸ் மட்டும்தானே அப்படின்னு பார்த்தா அதுக்கப்புறம் பேசினப்ப ஒரு மரண கலாய் பண்ணார் அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பராக காமெடி பண்ணார். தன்னை பற்றி காமெடி பண்ணிட்டாரு, மற்ற கண்டஸ்டண்ட்டை பற்றியும் காமெடி பண்ணார். அதே சமயத்தில் யாரையும் ஹர்ட் பண்ணாமல் ரொம்ப அருமையாக ஒரு என்ஜாயபிள் காமெடி பண்ணார் அப்படின்னு தான் சொல்லணும். அவரை பார்த்தீங்கன்னா அவருக்கு பல திறமைகள் இருக்குது. ஒரு நல்ல விமர்சகராக நல்லா பேசக்கூடியவரை பார்க்குறோம். அதுக்கப்புறம் இப்போ நல்லா டான்ஸ் ஆடுறாரு அப்படின்னு தெரியுது. நல்லா மிமிக் பண்ணுறாரு, காமெடி பண்ணுறாரு அப்படின்றதும் தெரியுது. இப்போ புதுசாக ஒரு புது படம் டைரக்ட் பண்ணுறதுக்கு பூஜை போட்டார் அப்படின்னு கேள்விப்படுறோம். ரொம்ப ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய ஒரு பர்சனாலிட்டியாக தான் அவர் இருக்கார். அவர் மேலும் வேற உயரத்துக்கு போகிறதுக்கு வாழ்த்துவோம். நன்றி, வணக்கம். எப்ப பண்ணுவேன்னு நானும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நீ பண்ணவே மாட்ற. இப்ப என்ன எடுத்துக்கோங்க. இப்ப அமெரிக்கால பார்பி படம் எடுத்துன்னு இருக்காங்க. அதுல ஜூனியர் ஆர்டிஸ்டா போயிட்டு ஹீரோயின் ஆயிடுவா. கலர் பேண்ட்ல எவ்வளவு அழுக்கு ஆக கூடாதோ அது பெர்ஃபார்மன்ஸ்க்கு முன்னாடியே காமிச்சிட்டாரு. ஆர்த்தி மேடம், உங்களை பத்தி எனக்கு வந்து அமீர் வந்து எப்படி தெரியுமா, இந்த டைப்பர்ல மூச்சா போன குழந்தை மாதிரியே இருந்தான் நேத்துல இருந்து. நமக்கு டான்ஸ் ஆட்டோமேட்டிக்கா வரும். தெரியாதனமா இவ்வளவு லவ் பண்ணிட்டோம், இவளுக்கு டான்ஸ் வருமா வராதான்னு இப்பதான் யோசிக்கிறான். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எங்கள் சேனலை. ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. எங்கள் பதிவோட தரத்தை உயர்த்திக்கொள்ள பயன்படுத்திக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.